எம்ஜிஆர் தான் இதுவரை திமுகவுக்கு ஆதரவாக தமது படங்களில் வெளியிட்ட காட்சிகளும் பாடல்களும் வீணாகிவிடக் கூடாது என்று முடிவு செய்தார். அவற்றையும் தன் வருங்கால அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் கட்சியின் கொடி மற்றும் வண்ணத்தை தீர்மானித்தார். திமுக கொடியின் நிறங்களுடன் பொதுவான ஒரு வெள்ளை நிறத்தை மட்டும் சேர்த்துக் கொண்டார். கட்சி தலைவராக அறிஞர் அண்ணாவையும் அவர் உருவத்தையும் கொடியிலும் கட்சியின் பெயரிலும் இணைத்தார். ஆக இப்போது அண்ணா ஆரம்பித்த திமுக தான் இவருடைய அண்ணா திமுக என்பது போலவும், இவர் அக்கட்சியை பொதுச் செயலராக இருந்து நடத்துவது போலவும் ஒரு நிலையை உருவாக்கினார். இப்போது இதுவரை அவர் திமுகவுக்கு ஆதரவாக அமைத்த காட்சிகளும் பாட்டுகளும் இனி இவருக்கு பயன்படும். உதயசூரியனை வணங்குவது, போற்றுவது, பாராட்டுவது போன்ற காட்சிகள் மட்டும் பயன்படாது. இதைவினை படம் எம்ஜிஆரை திமுகவை விட்டு வெளியேற்றிய பிறகு வந்தாலும் அது மணியனின் நாவலை படமாக்கிய விதத்துக்காக ஓடி வெற்றி பெற்றது. காஷ்மீரின் அழகிய காட்சிகள், மஞ்சுளா மற்றும் லட்சுமியின் அழகு தோற்றம், எம்ஜிஆர் இயேசு கிறிஸ்து போன்ற தோற்றத்தில். ஆனால் காவி உடுத்தி மாறுவடத்தில் வந்த தங்கை லட்சுமியின் திருமணத்தில் திருநெல்வேலி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டால் இனிதாக என்ற பாடல் பாடியது ஆகியன இப்படத்தை வெற்றி பெற வைத்தன.